எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு 8வது பாடமான விடியும் வேலை பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்துக்குள்ள நிறைய வர்ணனை சொற்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாடத்தை படித்த பிறகு எது வர்ணனை சொற்கள், எதனால் அதை வர்ணனை சொற்கள்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பாடத்துக்கு போகலாம். விடியும் வேலை. விடியும் வேலை. விடியும் வேலை. இந்த பாடம் எப்படி இருக்குன்னு படித்து பார்க்கலாம் வாங்க. மன்னவனூர் ஓர் அழகான மலை கிராமம். மன்னவனூர் ஓர் அழகான மலை கிராமம். கிராமம்னாலே ரொம்ப அழகானது. அதுவும் மலை கிராமம்னா அதோட அழகை சொல்லி மாளாது. அப்படி அழகான ஒரு மலை கிராமம்தான் மன்னவனூர். இந்த மன்னவனூரை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு படித்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இனிய காலை வேளை. மழை பெய்து ஓய்ந்திருந்தது. சாலையில் அங்கும் இங்குமாக தண்ணீர் நின்றிருந்தது. மரங்கள் நனைந்து கிளைகளிலும் இலைகளிலும் நீர்த்திவளைகள் தெரிந்தன. பஞ்சு பொதிகள் போன்ற மேகக்கூட்டங்கள் வளைந்து நெளிந்து செல்லும் பாதையை மறைத்து மிதந்தபடி சென்றன. பச்சை பசேலென்ற வயல்வெளிகளில் சிலுசிலுப்பான காற்று கூடவே எழுந்தது. இதுதாங்க மன்னவனூர் மலை கிராமம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பச்சை பசேலுன்னு எங்கே பார்த்தாலும் மரங்களும் வயல்வெளிகளும் நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குதுங்க. இந்த இடத்த விட்டு எங்கேயுமே போக வேணான்னு நம்ம மனசு சொல்கிற மாதிரியே ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சு பொதிகள் போல், பஞ்சுமெத்தை போல் மேகக்கூட்டங்கள் வளைந்து நெளிந்து போகுது. அப்படி போகும்போது நாமளும் நமது எண்ணங்களும் அது கூடயே வளைந்து நெளிந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பனை ஓலை வேய்ந்த குடிசையில் நெற்றியில் வட்ட நிலா போல சிவப்பாக குங்கும பொட்டு வைத்த அம்மா அறிவுமதி விறகு அடுப்பில் சமைத்து கொண்டு இருந்தாள். கருத்த மண் சட்டியில் வெள்ளை வெளியென வரகரிசி சோறு கொதித்து கொண்டிருந்தது. கொடியடுப்பில் மஞ்சளாக பருப்பு மணம் மிக்க பூண்டுடன் வெந்து கொண்டிருந்தது. இந்த அழகான கிராமத்தில் அறிவுமதின்னு ஒரு அம்மா பனை ஓலை வேய்ந்த குடிசையில் வெள்ளை வெள்ளேரென வரகரிசி சோறை கருத்த மண் சட்டியில் சமைச்சிட்ருக்காங்க. அவங்க யாருக்காக சமைக்கிறாங்க அப்படின்னு இந்த கதையை ஃபுல்லாக படித்தா நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வதக்கிய பசுமையான பிரண்டை துவையலை அம்மியில் அரைத்து கொண்டே அடுப்பையும் கவனித்து கொண்டிருந்தாள் அறிவுமதி. மரங்களும் செடிகளும் சூழ்ந்த இடத்தில் பசுங்கன்றென ஓடியாடி விளையாடி கொண்டிருந்தனர் பிள்ளைகள் இனியனும் இனியாவும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டோமா? அறிவுமதியோட பசங்க இனியனுக்காகவும் இனியாவுக்காகவும் தான் அவங்க அம்மா கருத்த மண் சட்டியில் வெள்ளை வெளியென வரகரிசி சோறை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிரண்டை துவையலையும் அவங்க கையாலேயே அரைச்சியும் வச்சுருக்காங்க. இனியனும் இனியாவும் அவங்க அம்மா சமைச்ச சாப்பாடை விரும்பி சாப்பிட்றாங்களான்னு வாங்க மேலேயும் படித்து தெரிஞ்சுக்கலாம். அன்பு மேலிட தமது பிள்ளைகளை அழைத்தாள் அம்மா. பள்ளிக்கு செல்ல தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டனர் பிள்ளைகள். பசுஞ்சாணம் மெழுகிய தரையில் மனைப்பலகையில் அமர்ந்து துளிரான தலைவாழை இலையை விரித்து நீர் தெளித்து அதில் சுட சுட வரகரிசி சோறிட்டு ஆவி பறக்கும்
பருப்பு கடையலை ஊற்றினாள் அம்மா. துணையாக தொட்டு சுவைக்க சுள்ளென்ற பிரண்டை துவையலும் வைத்தாள். நாக்கு சப்பு கொட்ட பிள்ளைகள் விரும்பி உண்டனர். பின்னர் தாயிடம் விடை பெற்று பள்ளிக்கு துள்ளி குதித்து ஓடினர். வாய்க்காலும் வரப்பும் நிறைந்த வயலில் வேலை செய்து கொண்டிருந்த கணவனுக்கு உணவளிக்க களையத்தில் சோறுடன் அம்பென விரைந்தாள் அறிவுமதி. இனிமையான காலை பொழுது இப்படியாக கழிந்தது. இந்த விடியும் வேளை பாடத்தில் கொடுத்துருக்கிற எளிமையான வர்ணனை சொற்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல வர்ணனை சொற்கள்னால் என்னென்னா, ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு ஊராக இருக்கலாம், ஒரு இடமாகவோ, ஒரு நபராகவோ, இல்லை ஒரு உயிரினமாகவோ, உயிரற்ற பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை சிறப்பித்து அதனுடைய பெருமையை மேலும் மேலும் கூட்டுகிற மாதிரி வார்த்தைகளை சேர்த்து நாம் சொல்கிறோம் தானே, அதைத்தான் வர்ணனைன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக இருக்கிற ஒரு பொருளை கூட அதற்கு முன்பு சில வர்ணனை சொற்களை சேர்த்து நம்ம சொல்கிறப்ப அந்த பொருளினுடைய மதிப்பு மேலும் மேலும் அதிகரிக்கும். ஒரு நாய்க்குட்டி இருக்குது. அந்த நாய்க்குட்டியை எப்படியெல்லாம் வர்ணிக்கலான்னா, என்னோட அழகான நாய்க்குட்டி, என்னோட கருப்பு நாய்க்குட்டி, என்னோட செக்கச்செவேன்னு இருக்கிற நாய்க்குட்டி, என்னோட சின்ன நாய்க்குட்டி அப்படின்ட்டு பல விதமாக அந்த நாய்க்குட்டியை நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வர்ணனைன்னு சொல்லுவாங்க. குட்டி பாப்பா, நீங்கள் லட்டு மாதிரி இருக்கீங்க, உங்கள் கண்ணு ரெண்டும் திராட்சை மாதிரி இருக்குது, உங்கள் கைகள் அழகான வாழைத்தண்டு போல் இருக்குது, வர்ணிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வர்ணனை சொற்கள். அதை போல் வர்ணனை சொற்கள் இந்த விடியும் வேளை பாடத்தில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்கன்னா, மன்னவனூர் ஓர் அழகான மலை கிராமம். மலை கிராமம்னாலே அழகு தாங்க, கிராமம்னாலே அழகு. மலை கிராமம்னா அதோட அழகை சொல்கிறதுக்கு அளவே இல்லை. அதற்கு முன்னாடி ஒரு வார்த்தை சேர்த்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு அழகான மலை கிராமம். அந்த இடத்துல அந்த மலை கிராமத்தை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குன்னு வர்ணிக்கிறாங்க. அடுத்த லைனில் பார்த்திங்கன்னா, இனிய காலை வேலை. காலைனாலே ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும், அழகாக இருக்கும். அதையும் இனிய காலை வேலைன்னு வர்ணிக்கிறாங்க. 4வது வரியில் பஞ்சு பொதிகள் போன்ற மேக கூட்டங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மேக மேகம்னாலே மென்மையானது. அந்த மென்மையை மேலும் மெருகேற்றுற விதமாக பஞ்சு பொதிகள், அதாவது பஞ்சு மூட்டைகள் போல் இருக்குது அந்த மேக கூட்டங்கள்னு வர்ணனை சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக பச்சை பசேல் என்ற வயல்வெளிகளில் அப்படின்ட்டு அந்த வயலை மேலும் வர்ணனையாக சொல்கிறதுக்காக பச்சை பசேல் என்ற வார்த்தையை சேர்த்துருக்காங்க. வயல்னாலே பச்சையாக தான் இருக்கும். அந்த வயலை மேலும் வர்ணிக்கிற விதமாக பச்சை பசேல் என்ற வயல்வெளி அப்படின்ற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிலுசிலுப்பான காற்று. காற்றுனாலே நம்ம மேலே வீசுகிறப்ப ஜில்லுன்னு தான் இருக்கும். அதை வர்ணிக்கிறதுக்கு சிலுசிலுப்பான காற்றுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடத்தில் வர்ற இனியனும் இனியாவும் இவங்க 2 பேரோட அம்மா யாருன்னா அறிவுமதி. இவங்க தன்னுடைய நெத்தியில் பொட்டு வச்சுருக்காங்க. இதை எப்படி அவங்க வர்ணிச்சிருக்காங்கன்னா, அந்த நெற்றியில் இருக்கிற பொட்டு வட்ட நிலா போல் இருக்குது. அந்த குங்கும பொட்டு, சிவப்பான குங்கும பொட்டு வட்ட நிலா போல் இருக்குது. நிலானாலே வட்டம், அதுக்கு முன்னாடி வட்டம் சேர்த்து அதை இன்னும் வர்ணனையாக சொல்லியிருக்காங்க. வட்ட நிலா அப்படிங்கிறது இங்கே வர்ணனை சொல். அறிவுமதி அம்மா தன்னுடைய பசங்களுக்காக வரகரிசி சோறு செஞ்சாங்க. வரகரிசி சோறுனாலே வெள்ளையாக தான் இருக்கும். இந்த வரகரிசி சோறு வெள்ளை வெளியேறன இருக்குது அப்படின்ட்டு அந்த இடத்துல வெள்ளை வெளியேறன அப்படின்ட்டு ஒரு வர்ணனை சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சாப்பாடை அவங்க மண் சட்டியில் செஞ்சுருக்காங்க. இந்த பாடத்தில் மண் சட்டியை கருத்த மண் சட்டின்னு இந்த இடத்துல வர்ணிச்சிருக்காங்க. கருத்த மண் சட்டி, இதில் கருத்த அப்படிங்கிறது வர்ணனை சொல். அடுத்ததாக
இனியனும் இனியாவும் ஓடி ஆடி விளையாண்டாங்க. அதை எப்படி இந்த இடத்துல வர்ணிக்கிறாங்கன்னா, பசுங்கன்றென அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறாங்க. கன்றுனாலே சும்மா இருக்காதுங்க, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். பசுங்கன்றுனா சும்மாவே இருக்காது. அந்த பசங்க பசுங்கன்றை போல் துள்ளி துள்ளி குதித்து ஓடி ஆடி விளையாடுறாங்க அப்படின்னு மகிழ்ச்சி பூர்வமாக இன்னும் சிறப்பித்து வர்ணனை சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறமா அறிவுமதி அம்மா தன்னுடைய பசங்களுக்கு வரகரிசி சோறை சமைச்சு வச்சாங்க இல்லையா, அதை தலைவாழை இலையில் போட்டு சாப்பிட்றதுக்காக போடுறாங்க. அந்த இடத்துல ஒரு வர்ணனை சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. அது என்னென்னா, சுட சுட. இப்போ செஞ்சு வச்ச சோறு சூடாக தான் இருக்கும், ஆனால் அது எவ்வளவு சூடாக இருக்குதுன்னு வர்ணிக்கிறதுக்காக சுட சுட அவங்க அம்மா ஆறுன சோறை போடாமல் சுட சுட அந்த பசங்களுக்கு செஞ்சு போடுறாங்க அப்படின்னு வர்ணித்து சொல்கிறதுக்கு அங்கே சுட சுட அப்படிங்கிற ஒரு வர்ணனை சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. தொட்டுக்கிறதுக்கு பிரண்டை துவையல் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு வர்ணனை சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வர்ணனை சொல் எப்படி இருக்குன்னா, பிரண்டை துவையலை மேலும் சிறப்பிக்கிறதுக்காக சுள்ளென்ற பிரண்டை துவையல் அப்படின்ட்டு அங்கே ஒரு வர்ணனை சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. இனியாவும் இனியனும் சாப்பிட்டுட்டு பள்ளிக்கு புறப்படுறாங்க. அவங்க எப்படி போகிறாங்கன்னா, துள்ளி குதித்து ஓடினாங்க அப்படின்னு இங்கே ஒரு வர்ணனை சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. பள்ளிக்கூடத்துக்கு அவங்க போன பிறகு அறிவுமதி அம்மா தன்னுடைய கணவருக்காக சாப்பாடு கொடுக்க கிளம்புறாங்க. அந்த இடத்துல ஒரு வர்ணனை இருக்குது. என்னென்னா, வாய்க்காலும் வரப்பும். அந்த வயல்னாலே வாய்க்காலும் இருக்கும், வரப்பும் இருக்கும். அந்த வயலை வர்ணனை சொல்கிறதுக்காக வாய்க்காலும் வரப்பும் நிறைந்த வயலுக்கு போகிறாங்க. அதுவும் அவங்க எப்படி போகிறாங்களாமா, அம்பென விரைந்தாள் அறிவுமதின்னு சொல்லியிருக்காங்க. அம்புனாலே வேகமாக போகும். அம்பென விரைந்தாள் அப்படின்னா அம்பு போல் அவ்வளோ வேகமாக தன்னுடைய கணவருக்காக சாப்பாடு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு அங்கே ஒரு வர்ணனையை சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய வர்ணனை சொற்களை பயன்படுத்தியிருக்காங்க. நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எளிமையான வர்ணனை சொற்களை பயன்படுத்தி நம்மளுடைய இலக்கண அறிவையும் பேசும் திறனையும் மேம்படுத்தணும்னு சொல்லிக்கிறோம் பசங்களா. நன்றி, வணக்கம்.